என்ன பறவை எச்சம் நம்ம காரோட பெயிண்ட்டை கெடுக்கணும் தெரியுமா உங்களுக்கு? ஆமாங்க, பேர்ட் ட்ராப். ஹலோ விக் ஃபேம், எல்லாருக்கும் வணக்கம். இதே மாதிரி நிறைய கார் டிப்ஸ்க்கு மறக்காமல் நம்ம விக் ஃபேம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பறவை எச்சம் விழுந்தால் பரவாயில்ல, அப்பா தொடச்சிக்கலாம்னு விட்டுருவாங்க. ஆனால் அதுதான் பெரிய தப்பு. பறவை எச்சம் ரொம்ப அசிடிக். வெயிலில் கார் நிற்கும் போது அது பெயிண்ட்டோட ரியாக்ட் பண்ணி கரை மாதிரி ஆகிடும், சில இடத்துல குழி மாதிரி ஆகிடும். என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் என் பெயிண்ட்டே கிராக் ஆகிடுச்சு காரில். அண்ட் இன்னும் டேமேஜ் கூட ஆகிடும். அப்புறம் பாலிஷிங் இல்லைனா ரீபெயிண்ட் தான் பண்ணணும். அதே மாதிரி அது அப்படியே ஏதோ ஒரு துணியால் துடைக்காதீங்க. அதுக்குள்ளே சின்ன சின்ன ஹார்ட் பார்ட்டிகல்ஸ், அதோட சீட்ஸ் எல்லாம் இருக்கும். அதை வச்சு அப்படியே துடைக்கும் போது சாண்ட் பேப்பர் மாதிரி பெயிண்ட்டை ஸ்க்ராட்ச் பண்ணிவிடும். முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றி ரொம்ப சாஃப்டன் பண்ணிவிட்டு மைக்ரோஃபைபர் கிளாத்தால் மெதுவாக தொடங்க. ஸோ முதல்ல பறவை எச்சம் பேர்ட் ட்ராப் இருந்தால் உடனே சுத்தம் பண்ணுங்கள். இது காரோட பெயிண்ட் சேஃபாக இருக்கும். அண்ட் அடிஷ்னல் போனஸ், தொடச்சிட்டு மறக்காமல் உடனே கை கழுவிடுங்க. அப்படியே நம்ம விக் ஃபேம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. See you in next video.